ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டு துவையல் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு கை உளுந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கலாங்க. இதை ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே கடையை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தேங்காய் பத்தையை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாங்க. நான் வேர்க்கடலை ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். அதே பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு கை அளவு சாம்பார் வெங்காயம் எடுத்துருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே நறுக்கி வச்சுருக்க வாழைத்தண்டை சேர்த்துக்கலாங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. காய் இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கிளறி விட்டுருலாங்க. வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணதெல்லாம் ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாங்க. அது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. இது கூடவே நம்ம ஆற வச்சு வச்சுருக்க வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு பேனை வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமோ கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா வறுபட்டு தான் அது கூடவே ஒரு காஞ்ச மிளகாவும் கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுருலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி பண்ணி வச்சுருக்க துவையலில் இதை நம்ம ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வாழைத்தண்டு துவையல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.